இறைச்சி உணவு. இதில் இது நல்லது கெட்டது, இறைச்சி மிக கெடுது, வெஜிடேரியன் நல்லது அப்படியெல்லாம் முழுக்க முழுக்க சமூகம் திணித்த ஒரு விஷயம் தானே ஒழிய அறிவியல் திணித்த விஷயம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் சில பேர் வெஜிடேரியனாக சாப்பிட்டா தான் அது பயங்கர புத்திசாலித்தனம் வரும்லாம் சில பேர் பைத்தியகாரத்தனமாக பேசுகிறாங்க. உண்மையிலே நோபல் பரிசு வாங்கின 99.9% மக்கள் மாட்டிறைச்சி சாப்பிட்டவங்க தான். ஸோ இறைச்சி எந்த விதத்திலும் கேடான ஒரு விஷயம் இல்லை. இறைச்சிக்கான தேர்வில் இன்றைக்கு நிறைய அதுக்குள்ளேயும் வணிகம் போய் உட்கார்ந்துருக்கு. நம்ம இன்னைக்கு பிராய்லர் கோழியை எடுத்துக்கலாமே. அதாவது அந்த கோழி கூவாது, நடக்காது, பறக்காது, ஆனால் அதுக்கு கோழின்னு பேர் வச்சுருக்காங்க. எப்படின்னு தெரியல. அப்படியே